Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து XP மானிட்டர் பாருங்க. இதுதான் இதோட மாடல் நம்பர். நான் பின்பக்கம் காட்டுற மாடல் நம்பர். இந்த மானிட்டர் வர்க் ஆகுது, நல்ல வர்க் ஆகுது. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து என்னன்னு சொன்னா இதோட பவர் செக்ஷன் எப்படி வர்க் ஆகுது, இதோட பவர் போர்ட் எப்படி வர்க் ஆகுதுங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பாருங்க, இதோட மானிட்டரோட கேட்டலாக் இருக்கு இங்க. இதுல பாருங்க, இதோட டீடைல்ஸ் எல்லாம் இதுல நான் உங்களுக்கு கிளியரா கொடுக்கிறேன். XP W2371D மானிட்டர். இந்த மானிட்டரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இந்த மானிட்டரை பற்றி பவர் செக்ஷன், அதாவது SMPS பவர் சப்ளை, ஃபுல் டோட்டலாக என்னென்ன எத்தனை வோல்டேஜ் வருது, எங்கெங்கே இதில் வோல்டேஜ் ஒர்க் ஆகுதுங்கிறத டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணலாம். கவரை மட்டும் ஓப்பன் பண்ணால் சரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இதுவும் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்க்ரூவில் நான் கலட்டியிருக்கேன். பாருங்கள், நான் இதை போர்டெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு வோல்டேஜ் எல்லாம் செக் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன், இந்த மானிட்டர் நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகுது. இது எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. நான் உங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இதை ஓப்பன் பண்ணினேன். இதில் 2 போர்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதில் பவர் போர்டு கொடுத்துருக்காங்க, இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க மைக்ரோ கண்ட்ரோலர், அதாவது இது ஒரு சிப் போர்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல் ஃபங்க்ஷன் இதில் இருந்து தான் ஒர்க் ஆகுது. இங்கே தான் ஒன் ஆஃப் செக்ஷனு இங்கே இருக்குது. இதில் கேபிள் இங்கே கொடுத்துருக்காங்க, பவர், அதாவது இதுக்குரிய இன்புட் அண்ட் சிக்னல் கேபிள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிபன் கொடுத்துருக்காங்க டிஸ்பிளேக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அதாவது டிஸ்பிளே பேனலுக்குரிய வோல்டேஜ் இதில் இருக்கு, அதாவது LCD வோல்டேஜ். ஓகே, இதில் நமக்கு எத்தனை வோல்டேஜ் வருது, எங்கெங்கே இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இதில் நம்ம இதில் பவர் செக்ஷனை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் வீடியோ லென்த் ஆகும். பெரிய லாங் வீடியோவாக போனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதன் காரணமாக நம்ம ஷார்ட்டாக பார்ப்போம். மெயினான எங்கெங்கே வோல்டேஜ், எத்தனை வோல்டேஜ் வருங்கிறதெல்லாம் நம்ம குறிப்பாக பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வோல்டேஜை செக் பண்ணுறோம், எப்படி பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதில் இன்புட் பண்ணிக்காங்க. இந்த வோல்டேஜை முதல் நான் அளந்து காட்டுறேன். பாருங்கள், AC வோல்டேஜ். ஓகே, இதில் மீட்டரில் நீங்கள் DC இருந்து செலக்ட் பண்ணியிருந்தால் ஏசிக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த அடையாளம் வைக்கணும். இதில் பாருங்கள், மெயினாக கேபிள், அதாவது இதில் பவர் கேபிள் வந்து இங்கே இருக்கு. நான் இதில் அளந்து காட்டுறேன். நியூட்ரல் லைன் அண்ட் நியூட்ரல் இருக்கு. பாருங்கள், இதை நான் செக் பண்ணுறேன். பாருங்கள், 240 வோல்டேஜ் வந்துருக்கு, 41. ஓகே, இதிலிருந்து இந்த செக்ஷன், அதாவது இதுக்கு இங்கே இவ்வளவும் பாருங்கள், இந்த செக்ஷன் இவ்வளவும், அதாவது இது மெயினான AC கரண்ட், ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெசிஸ்டர் கொடுத்துருப்பாங்க, தெர்மோஸ்டாட், அதே போல் கோயில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெக்டிஃபயர் கொடுத்துருப்பாங்க, பிரிட்ஜ் ரெக்டிஃபயர்னு சொல்கிறேன். இதை தான் நம்ம பிரிட்ஜ் ரெக்டிஃபயர்னு சொல்கிறேன். அதாவது இதில் 4 டயோட்டை வச்சு நம்ம ரெக்டிஃபயர் பண்ணுவோம். AC கரண்ட்டை DCயாக மாற்றுறது. 240 DCயாக வரும். அதோட வோல்டேஜும் அப் பண்ணும், அதாவது 340 அப்படி வோல்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் பாருங்கள், நான் இங்கே இதில் லாஸ்ட்டு பாயிண்டில் நான் உங்களுக்கு வோல்டேஜ் அளந்து காட்டுறேன். எத்தனை வோல்டேஜ் இருக்கீங்க. AC கரண்ட்டு தான் இருக்கும் இங்கேயும். ஆல்டர்னேட்டிவ் 240 வோல்டேஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயருக்கு அங்கே, அதாவது இது அப் பண்ணும்போது இது DC கரண்ட்டாக மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் DCலாம் நீங்கள் அளவு எடுக்கணும். இப்போ இதில் நம்ம பார்ப்போம், இதில் எத்தனை வோல்டேஜ் வந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். 337 வோல்டேஜ், 340 வோல்டேஜ் வந்துருக்கு. ஓகே, இந்த வோல்டேஜ் இங்கே கிடைக்கலன்னு சொன்னால் இதுக்கு முன்னே ஏதோ ஃபால்ட் இருக்கணும், அல்லன்னு சொன்னால் இதில் ஏதோ ஷார்ட் இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் செக் பண்ணி இதில் ஒவ்வொரு பார்ட்ஸையும் நீங்கள் செக் பண்ணி மீட்டரில் மூலம் செக் பண்ணி கண்டினியூட்டி வச்சு நீங்கள் செக் பண்ணி ஓம்ஸில் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும் எந்த பார்ட்ஸ் ஃபால்ட் இருக்குங்கிறது. நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்க்கும்போது நிறைய ஃபால்ட் வரும், நிறைய வீடியோவே லென்த் ஆகிடும். ½ an hour இருந்தாலும் நமக்கு காணாது, அந்த மாதிரி போயிடும். அதுக்காக நம்ம இங்கே செக் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் AC, அதாவது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் வருதா, 240 வருதான்னு பார்க்குறேன். ஓகேன்னு சொன்னால் இந்த செக்ஷன் ஓகே. அடுத்த செக்ஷனில் இங்கே 340, 300 அந்த மாதிரி 380 வருதான்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதாவது இந்த ஃபில்டர் கெப்பாசிட்டர். ஓகே, இது EMI செக்ஷன், இது ஃபில்டர் செக்ஷன். ஓகே,
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மோஸ்பேட் இருக்கு. அதாவது இது இதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு. இதில் நீங்கள் இப்போ போர்டை பற்றி நீங்கள் அறிவு இருந்திருந்தால், அதாவது பவர் செக்ஷனை பற்றி SMPS போர்ட் பற்றி உங்களுக்கு அறிவு இருந்தால் இதில் ஒரு ஆன்சர் உங்களுக்கு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். நான் இந்த கவர் ஓப்பன் பண்ணலை. ஏன்னு சொன்னால் எனக்கு இது வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்ன்றதால நான் இது பண்ணலை. இதில் நீங்கள் அப்புறமா பிரட்டி பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். இது மற்ற சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காம்பனண்ட்டு உங்களுக்கு இருக்கும். நான் ஒவ்வொரு காம்பனண்ட்டும் நான் எப்படி செக் பண்ணுறேங்கிறத வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் நம்ம பேசிக் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பேசிக் எலக்ட்ரானிக் கிளாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், டயோட் எல்லாம் நான் நிறைய காம்பனண்ட் எப்படி செக் பண்ணுறேன், எப்படி ஃபோல்டு இருக்குங்கிறத ஒவ்வொரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை ஒவ்வொன்றை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பாருங்கள் 336 வோல்டேஜுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கேட்டுக்கு வோல்டேஜ் ஒன்று போகும் பாருங்கள். அதே வோல்டேஜ் தான் போகும். சேம் வோல்டேஜ் 360, 330, 340 அந்த மாதிரி வோல்டேஜ் வரும். இதை ட்ரை பண்ணுறது, அதாவது இதில் என்ன இருக்குன்னு சொன்னால் 3 டெர்மினல் இருக்கும். இதில் சிலதில் ஐசி கொடுத்துருப்பாங்க. அதாவது 6 பின் 5 பின் அந்த மாதிரி ஐசி கொடுத்துருப்பாங்க. அல்லது பவர் டிரான்ஸ்டர் கொடுத்துருப்பாங்க. இதை ட்ரை பண்ணுறதுக்கு, அதாவது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இதில் பாருங்கள், இந்த இருக்கிறதெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ட்ரை பண்ணுறதுக்கு தான் இந்த மோஸ்பேட். ஓகே, இது கேட் ட்ரெயின் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கேட் ட்ரெயின் சோர்ஸை எனேபிள் பண்ணுறதுக்கு, அதாவது எனேபிள் வோல்டேஜ், அதாவது கேட்டுக்கு எனேபிள் வோல்டேஜ் கொடுக்குறது தான் இந்த டிரைவர் ஐசிக்கு பவர். இந்த டிரைவர் ஐசியுடைய நீங்கள் டயக்ராமை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியலைன்னு சொன்னால் இதில் நீங்கள் இதை ரிப்பேர் பண்ணுறது, இந்த செக்ஷனை நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எந்தெந்த பின்னுக்கு எந்தெந்த வோல்டேஜ், என்னென்ன வோல்டேஜ் வருங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஓகே, மற்றது நீங்கள் இதில் மைனஸ், அதாவது இதில் GNTன்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக் கலர் நீங்கள் பாடியில் எர்த் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் இதில் இது செப்பரேட் ஆகிக்கும். இது மட்டும் GNT கிரவுண்டு மட்டும். ஓகே, இதுக்கப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபார்மர், இதில் இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் அப்புறம் சொப்பர் டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லுவாங்க. இந்த சொப்பர் டிரான்ஸ்ஃபார்மருக்கு அப்புறம் நீங்கள் வோல்டேஜ் அளவிடுறேன்னு சொன்னால் நீங்கள் இந்த பாடியில் வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மைனஸ், இதில் கிரவுண்டு வரும் உங்களுக்கு. அது பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. ஏன்னு சொன்னால் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை கொஞ்சம் அப்படியே 15 நிமிஷம் போகுதோ அதுக்கு மேலே போகுதோ எனக்கு தெரியல. ஓகே, இப்போ இதில் நான் டயக்ராமை நான் எடுத்துருக்கேன். நான் இதை ஃபோட்டோகாப்பி, அதாவது பிரிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதில் நம்பர் என்னன்னு சொன்னால் இந்த ஐசி நம்பர், இது 8 பின் ஐசி. ஓகே, இது ஐசியோட நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் LDA 7576A AGRன்னு இருக்கு. அப்படி வந்தாலே ஓகே தான். இதில் டயக்ராமை நான் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். இதில் ஃபுல்லில் உங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது இதுதான். இதில் மெயினான செக்ஷன் இதை தான் நீங்கள் பார்க்கணும். பாருங்கள், இவ்வளவுதான் இது பார்க்க வேண்டியது. இதில் ஃபஸ்ட்டு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா 2 வோல்டேஜ், CT வோல்டேஜ்ன்ற ஒரு 2 வோல்டேஜ் வரும். இது ஒரு சிக்னல் தான் இது. அதாவது இது ஒரு டிடெக்ட் பண்ணுறது, என்னென்ன சிக்னல் எங்கெங்கே இருக்கு, அதாவது இது ஓகேவா இல்லையாங்கிறது. இது நான் ஒவ்வொன்றுக்கும் நான் வோல்டேஜை கொடுத்துருக்கேன். பாருங்கள், நான் அளந்து கொடுத்துருக்கேன் என்னென்ன வோல்டேஜ், இதில் VCC எங்கே இருக்குது, இதில் அவுட்புட் எங்கே இருக்குது. அதாவது இதில் அவுட்புட் என்னென்னு சொன்னால் இதில் ட்ரை பண்ணுறது நான் சொன்னேன் தானே, இந்த ஐசி தான் இந்த டிரான்சிஸ்டர், அதாவது இது மோஸ்பேட். இந்த மோஸ்பேட்டை ட்ரை பண்ணுறது, கேட்டுக்கு சிக்னல் கொடுக்குறது இந்த ஐசி மூலம். அதாவது இது ஃப்ளெக்சிபிள் ஆகும்போது தான் இது எனபிள் ஆகும். அதாவது ஃப்ளெக்சிபிள் ஏன் ஆகுதுன்னு சொன்னால், இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு எப்போவும் DC வோல்டேஜில் ஒர்க் ஆகாது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். அதற்காக இது என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த மோஸ்பேட் ஃப்ளெக்சிபிள் ஆகுது. ஐசியிலேருந்து இந்த டிரான்சிஸ்டர் ஹெர்ட்ஸி கனெக்டிவ் ஆகுது. அதை எனபிள் பண்ணும்போது அது இந்த மாதிரி ஒன்று மேலே அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஓகே, இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டில் நான் பார்த்தேனே, ஃபஸ்ட்டு பின்னுக்கு வந்து 2 வோல்டேஜ் வந்து இன்றைக்கி, அதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, இதை நான் மைனஸ் பண்ணுறேன். மைனஸ்ன்னு சொன்னால் இதில் தான் கொடுக்கணும், நம்ம வேறு எதுவும் கொடுக்க முடியாது. பாருங்கள், 2 வோல்டேஜ் வந்துருக்கு. மீட்டரை நீங்கள் பார்த்துக்கோங்க. செகண்ட் வந்து 2.5 வோல்டேஜ் கொம்ப் வோல்டேஜ்னு சொல்லிட்டு செகண்ட் பின்னுக்கு வந்தது. அதை பார்ப்போம். 1.3 வோல்டேஜ் இருக்குது. இப்போ நம்ம இது ஸ்டாண்ட் பையில் இருக்கு. ஸ்டாண்ட் பை எனேபிள் பண்ணும்போது இதில் ரியலான வோல்டேஜ் வரும். ஸ்டாண்ட் பை எனேபிள் பண்ணணும்னு சொன்னால் இதில் வோல்டேஜ் சரியாக காட்டாது. இப்போ நம்ம ஸ்டாண்ட் பையை எனேபிள் பண்ணுவோம். அதாவது பாருங்கள், இதில் எல்லோ கலர் லைட் இருக்கு.
மானிட்டர் ஆன் ஆகலை, ஸ்டாண்ட் பையில் இருக்கு. உங்களுக்கு பார்த்தா விளங்கும் எல்லோ கலர் இருக்கு. இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள், இப்போ ப்ளூ கலர் ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு எத்தனை வோல்டேஜ் வருதுங்கிறத இப்போ பார்க்கலாம். டூ 2.5 வோல்டேஜ் வந்துருக்கு செகண்ட் பின். தேர்ட் பின் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் பின் வந்து இங்கே இருக்குது, இந்த லைன் போய் இங்கே இருக்குது. இதில் நம்ம செக் பண்ணாலே உங்களுக்கு புரியும். பாருங்கள், தேர்ட் பின்னில் உங்களுக்கு மில்லி வோல்டேஜ் தான் காட்டும், 3940 மில்லி வோல்டேஜ். ஓகே, நாலாவது பின்னை பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கள், நாலாவது பின் ஜிஎன்டி உங்களுக்கு இதில் காட்டுறோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பின் 2 வோல்டேஜ், செகண்ட் பின் 2.5 வோல்டேஜ் நமக்கு கிடச்சிட்டு. மூன்றாவது பின் சிஎஸ் டாட், இது அதாவது இது சென்ஸ் பண்ணுறது அந்த வோல்டேஜ், அதாவது இந்த மோஸ்பெட்லேருந்து அந்த லைன் வர்றது இது சென்ஸ் பண்ணிக்கும். இது ஷார்ட் அண்டாக சொன்னால் இந்த ஐசி ஆக்டிவேட் ஆகாது, அதாவது இதில் ஃப்ரீக்குவன்சியாக கொடுக்காது. அதுதான் இதில் கான்செப்ட். இது நமக்கு எங்கே ஷார்ட் இருந்தானே அந்த ஐசி சென்ஸ் பண்ணிவிடும், அதாவது நமக்கு அது டிடெக்ட் பண்ணிவிடும். அதாவது டிடெக்ட் பண்ணுறது தான் அது, அதில் கனெக்ஷன் எல்லாம். எங்கேயாவது ஷார்ட் இருக்குன்னு சொன்னால் அதை கண்டுபிடிச்சிடும். அதால் அது எனபிள் ஆகாது, சிஸ்டத்தை எனபிள் பண்ணாது. ஓகே, பாருங்கள், இது ஜிஎன்டி. அஞ்சாவது பின்னை பாருங்கள், இதுதான் இதில் நான் சொன்னேன் தான், இந்த டிரான்சிஸ்டருக்கு எனபிள் பண்ணுறதுக்கு போகுது. இந்த டிரான்சிஸ்டரை எனபிள் பண்ணுறதுக்கு அஞ்சாவது பின் 1.5 வோல்டேஜ், அந்த மாதிரி ஒரு வோல்டேஜ் இதிலேருந்து இதுக்கு போகுது. இந்த வோல்டேஜை நம்ம பார்த்துட்டு ஓகே விசிசியை பார்ப்போம். விசிசி சப்ளை வரலன்னு சொன்னால், இந்த விசிசி சப்ளை சரியாக கிடைக்கலன்னு சொன்னால் இந்த வோல்டேஜ் அவுட் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் இந்த வோல்டேஜும் தான், இந்த விசிசி சப்ளை சரியாக கிடைச்சா தான் இங்கேயும் எனபிள் ஆகும். ஓகே, இங்கே டோட்டல் வோல்டேஜ் கிடைக்கும் 8வது பின்னில். இப்போ பார்ப்போம். இப்போ நான் திரும்ப ஆன் பண்ணிட்டேன். அதாவது இது டைமிங் செக்ஷனில் இருக்கு. டைமிங் ஆகும்போது இது இதாகும், ஸ்டாண்ட் பை ஆகும். இப்போ பாருங்கள், இதில் வோல்டேஜ் 1.5 வோல்டேஜ். இது கேட்டுக்கு போகிறது, அதாவது இதில் டிரான்சிஸ்டர் மோஸ்பெட்டர் கேட்டுக்கு போகிறது. பாருங்கள், ஆறாவது பின்னை பார்த்தோம்னு சொன்னால் இதில் இன்புட் விசிசி வோல்டேஜ் 17 வோல்டேஜ் வருது. மற்றது ஏழாவது பின் இல்லை, எட்டாவது பின்னை பார்த்தீங்கன்னு சொன்னால் 320 வோல்டேஜ் 28 வோல்டேஜ். இது மெயின் சப்ளைலேருந்து வர்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒர்க் ஆகிட்டு இருக்கு, இப்போ ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கப்புறம் வர வோல்டேஜை நம்ம செக் பண்ணோம். இதுக்கப்புறம் வர்றதுக்கு நம்ம இதில் பாடியில் பண்ணலாம், கிரவுண்ட் பண்ணலாம் இந்த மீட்டர் மைனஸ். ஓகே, நான் இப்போ இதை மட்டும்தான் வச்சுட்டு இருப்பேன். இதுக்கப்புறம் நம்ம இதை பார்த்ததுக்கப்புறம் இது எல்லாம் சேர்ந்து ப்ரைமரி செக்ஷன். ஓகே, இந்த செக்ஷன் ஃபுல்லாக நம்ம ப்ரைமரி செக்ஷன். ஓகே, டோட்டலாக சொல்கிறது. இதுக்கப்புறம் வர்றது, அதாவது இந்த டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது இந்த சொப்பர் டிரான்ஸ்ஃபார்மருக்கு அப்புறம் வர்றது செகண்டரி. ஓகே, இப்போ அதை பற்றி பார்ப்போம். இதில் நான் இன்னொன்று மறந்து போய்த்தேன். இதில் பாருங்கள், ரெண்டாவது பின்னுக்கு 2.5 வோல்டேஜ் எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த ஒப்டோகாப்ளர் உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் நீங்கள் நான் அதில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒப்டோகாப்ளர் எனபிள் ஆகணும், அதாவது இந்த ஃபங்க்ஷன்லேருந்து, அதாவது ப்ரைமரியில் செகண்டரியிலேருந்து உங்களுக்கு ஒரு எனபிள் பண்ணும். அதாவது இந்த எல்இடி க்ளோ ஆகும்போது இங்கே டிரான்சிஸ்டர் ஆக்டிவேட் ஆகி இங்கே ஒரு வோல்டேஜ் கிடைக்கும். இந்த வோல்டேஜும் கிடைக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த வோல்டேஜ் ஏன் கிடைக்கிற காரணம்னு சொன்னால், இங்கே ஏதாவது ஷார்ட் இருக்காங்கிறத இந்த ஒப்டோகாப்ளர் சென்ஸ் பண்ணி இந்த ஐசிக்கு கொடுக்கும். ஏன்னா ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற டைமில் ஏதாவது இங்கே ஃபால்ட் இருக்குன்னு சொன்னால், இந்த சிக்னல் போகலன்னு சொன்னாலும், இந்த சிக்னல் இருந்தாலும் நமக்கு, அதாவது விசிசி இருந்தாலும் இங்கே எனபிள் பண்ணாது. ஏன்னு சொன்னால் இங்கே ஷார்ட் இருக்குன்னு சொன்னால், இங்கே எனபிள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த கொம்பனண்டுகள் பழுதடைய சான்சஸ் இருக்கு. அதன் காரணமாகத்தான் இந்த சென்சர், இந்த ஒப்டோகாப்ளர் இங்கே வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஐசி கொடுத்துருக்காங்க. இது ஐசிஎல்ல, இது ஒரு மோஸ்பெட். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது, அதாவது இது ஒரு ஐசி. இது என்ன ஐசின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடபிள்யூஎம், அதாவது ட்ரிம்மர் கண்ட்ரோல் ஐசின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. அதில் பற்றி நம்ம பார்ப்போம். ஏன் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதில்
நார்மலாக ஸ்டாண்ட் பையில் இருக்கும்போது இதில் 21 வோல்டேஜ் வரும். பாருங்க, உங்களுக்கு டிஸ்பிளே வழங்குதா? ஓகே, 21 வோல்டேஜ் வருது. அதாவது இது இந்த ஃபீட்பேக் வோல்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது இது இங்கே இருக்கிற ஒப்டா கப்ளருக்கு வர வோல்டேஜில் தான் நமக்கு இங்கே கிடைக்குது. பாருங்கள், சரியான வோல்டேஜ் நம்ம பார்க்குறோன்னு சொன்னால் இதை ஆன் பண்ணணும். இங்கே மோஸ்பெட் ஆன் ஆகணும். ஆன் ஆகும்போது இங்கேருந்து சிக்னல் போகும்போது இந்த மோஸ்பெட் ஆன் ஆகும்போது இங்கே வோல்டேஜ் வரும். பாருங்கள், இதில் 21 வோல்டேஜ் இருக்குது. இதில் சிஸ்டம் ஆன் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு 5 வோல்டேஜ் உண்டு. இந்த ரெகுலேட்டர் ஐசி மூலம் இங்கேருந்து வருது. இதில் 3 பின் ரெகுலேட்டர் ஐசி இருக்குது. பாருங்கள், இந்த ஐசி மூலம் நமக்கு ஒரு 5 வோல்டேஜ் 5.2 வோல்டேஜ், அதாவது இந்த லைன் வந்து இங்கே நமக்கு இந்த பின்னுக்கு போகுது. அதாவது இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் போர்டுக்கு போகுது. பாருங்கள், இங்கே 5 வோல்டேஜ் இருக்குது. உங்களுக்கு 5.2 வோல்டேஜ் 5 வோல்டேஜ். அதில் கிரவுண்டும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் செக்ஷன் இங்கே இருக்குது. நான் இந்த மீட்டரில் பாருங்கள் காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் PDIM டாட், அதாவது இது ஒரு சிக்னல். இந்த சிக்னல் வந்து இந்த சிக்னல் நான் பற்றி சொல்கிறேன் நான் பிறகு. அது எங்கே போகுதுன்னு சொன்னால் வேறு ஒரு ஐசி ஒன்று இருக்குது, அந்த ஐசி போகுது. அந்த ஐசி நம்ம அதை பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த வோல்டேஜ் எத்தனை வோல்டேஜ் நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்குங்கிறத இப்போ நான் ஆன் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள் 21 இருக்கிறது. எத்தனை வோல்டேஜாக சேஞ்ச் ஆகுதுன்னு சொன்னால் 16 வோல்டேஜ், அரவுண்ட் 17 வோல்டேஜ் வருது. இதுதான் இதில் வோல்டேஜ். இது இங்கே வந்து பாருங்கள், இங்கே ஒரு மோஸ்பெட் இருக்கு. அது கிளியராக விளங்குதான்னு எனக்கு தெரியலை. மோஸ்பெட் இருக்கு. இந்த மோஸ்பெட்டுக்கு வருது. இதெல்லாம் இங்கே சைகுட் இதிலிருந்து மோஸ்பெட்டுக்கு வருது. மோஸ்பெட் பாருங்கள் 15 வோல்டேஜ் இருக்கு. இந்த 15 வோல்டேஜ் எப்படி கிடைக்குதுன்னு சொன்னால், இந்த மோஸ்பெட்டை ட்ரைவ் பண்ணுறதுக்கு இங்கே எந்த ஐசியிலேருந்து சிக்னல் கிடைக்குது. அதாவது உங்களுக்கு வழங்குதான். பாருங்கள், இந்த ஐசியிலேருந்து இந்த மோஸ்பெட்டுக்கு கேட்டுக்கு சிக்னல் கிடைக்கும்போது இந்த மோஸ்பெட் எனேபிள் ஆகும் வோல்டேஜை ட்ரைவ் பண்ணுறது. இதன் மூலம் இங்கே பெனலுக்குரிய வோல்டேஜ் போகும். 56 வோல்டேஜ் அரவுண்ட் அந்த மாதிரி வோல்டேஜ் போகும். நான் உங்களுக்கு அதையும் சொல்கிறேன். நான் எத்தனை வோல்டேஜ் வருங்கிறது எல்லாம் மீட்டரில் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மோஸ்பெட் என்ன செக்ஷனுக்குரிய மோஸ்பெட்ங்கிறத நம்ம டயக்ராம் மூலம் பார்ப்போம். பாருங்கள், என் சேனல் என்ஹான்ஸ்மெண்ட் மோஸ்பெட். பாருங்கள், இதில் நம்பர் என்னன்னு சொன்னால் இதுதான் இதில் நம்பர் AO 4886. இந்த நம்பரில் தான் இருக்கு. பாருங்கள், இதில் இது டபுள் மோஸ்பெட். இதில் உள்ளுக்கு இந்த ஐசிக்கு உள்ள இந்த மோஸ்பெட்டுக்கு உள்ள 2 மோஸ்பெட் வச்சுருக்காங்க. பாருங்கள், ஓகே. இதில் பாருங்கள், கனெக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், S2 S1, கேட் 1 கேட் 2, சோர்ஸ் 1 சோர்ஸ் 2. பாருங்கள், இதில் ட்ரைன் எல்லாம் ஒரே இதில் இருக்கு, ஒரே பின் எல்லாம் இருக்கும். அதாவது இதை கனெக்டிவாக இருக்கும். இதில் கிடைக்கிற வோல்டேஜ் 15 வோல்டேஜ் 15.5 வோல்டேஜ். இதில் எனேபிள் வோல்டேஜ் வந்து இந்த கேட், அதாவது இந்த மோஸ்பெட் எனேபிள் வோல்டேஜ் வந்து 3.2 வோல்டேஜ். இங்கே ஒரு 2 ரெசிஸ்டர் மூலம் பின் 2க்கும் பின் 4க்கும் கிடைக்கும். அதையும் நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஓகே, இந்த வோல்டேஜ் எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த ஐசியிலேருந்து கிடைக்கிது. பாருங்கள், இங்கே இருக்கு. இந்த ஐசி மூலம் இது ஒரு 16 பின் ஐசி. இந்த ஐசி மூலம் இதுக்கு எனேபிள் வோல்டேஜ் கிடைக்கிது. பாருங்கள், நான் இதை ரீடிங் பார்க்கேன். இப்போ அதாவது நம்மளோட மானிட்டர் ஆஃபில் இருக்கு. இப்போ இதை ஆன் பண்ணும்போது இங்கே எனேபிள் ஆகும். பாருங்கள், அதாவது ஒவ்வொரு வோல்டேஜும் ஒவ்வொன்றில் லிங்க் ஆகி தான் இருக்கும். இது நம்ம நார்மலாக எனேபிள் பண்ணுற மாதிரி சுவிட்ச் ஆன் பண்ணுற மாதிரி ஆன் பண்ணாது. அது எல்லாம் ஓகேன்னு சொன்னால், இப்போ எந்த ஐசி ஷார்ட் இல்லைன்னு சொன்னால் இது எனேபிள் ஆகும். இதில் ஷார்ட் இருந்தால் இது எனேபிள் ஆகாது. பெனலில் ஷார்ட் இருந்தால் இது எனேபிள் ஆகாது. அப்படி பல பிரச்சனைகள் இதில் வரும். அதெல்லாம் நம்ம கண்டுகொள்கிறதுக்கு, அதாவது இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்குறோன்னு சொன்னால் இந்த ஐசியில் டயக்ராம் நீங்கள் எடுக்கணும். நான் இதில் இந்த மோஸ்பெட்டையும் இந்த ஐசிலையும் எடுத்துட்டேன். இதை நான் ஃபோட்டோ காப்பி பண்ணிக்கேன். இது காட்டிட்டேன். இது அடுத்தது நான் காட்டுவேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்ப்போம் எனேபிள் வோல்டேஜ் கிடைக்குதா. இது ரெசிஸ்டர் நான் சொன்னதான் 2 ரெசிஸ்டருக்கு ஊடாக கிடைக்கும்.
இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் ஒன்று பழுதடைஞ்சிருந்தாலும் இந்த வோல்டேஜ் சரியாக கிடைக்காது. அப்போ அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் எனேபிள் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன். பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆகும்போது பாருங்கள் 3.2 வோல்டேஜ். இந்த அதாவது செகண்ட் பின், ஃபஸ்ட் பின் வந்து மைனஸ், செகண்ட் பின் வந்து பாருங்கள் இது 4, 4வது பின். இது செகண்ட் பின் வந்து இதில் எனேபிள் ஃபஸ்ட்டு மோஸ்பெட், செகண்ட் வந்து இந்த வோல்டேஜ் வந்து அடுத்த மோஸ்பெட்டுக்கு எனேபிள் பண்ணுது. எனேபிள் பண்ணும்போது இங்கே உங்களுக்கு 15.5 வோல்டேஜ் கிடைக்கும். இதனூடாக பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து இது அப் பண்ணும்போது இதில் 55 வோல்டேஜ் பேனல் வோல்டேஜ் கிடைக்கும். இந்த எல்சிடி பேனலுக்குரிய வோல்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் 55 வோல்டேஜ். இந்த வோல்டேஜ் வந்து நமக்கு கன்சிஸ்டண்டாக கிடச்சிட்டே இருக்கும். இதன் மூலம் பிரைட்னஸ் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த ஐசி. இந்த 3-4 செக்ஷனை இது சென்ஸ் பண்ணும். இதில் பாருங்கள், இதுதான் இதில் ஐசி டயக்ராம். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டயக்ராம் இருக்குது. நீங்கள் ஒரு ஐசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சர்க்யூட்டுக்குரிய டயக்ராம், அதுக்குரிய டயக்ராமை இதில் கொடுத்துருப்பாங்க ஆன்லைனில். நீங்கள் பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்டர்நெட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய டயக்ராம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதில் டயக்ராம் இங்கே கொடுத்துருக்காங்க, இதில் சர்க்யூட்டோட கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது எங்கள் அப்ளையன்ஸ் பாருங்கள், எல்சிடி மானிட்டர் டிவிஎல்ல இது யூஸ் பண்ணக்கூடியது. அதாவது இது நமக்குரிய வோல்டேஜை சென்ஸ் பண்ணி, அதாவது இந்த பிரைட்னஸ் கண்ட்ரோல் இதுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த ஐசி மூலம்தான் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த சிக்னல் அதாவது நமக்கு நம்மட சிப் போர்டிலேருந்து ப்ரொசஸர் என்ன கண்ட்ரோல் கொடுக்குதோ அதை நமக்கு இங்கே இந்த ஐசி கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த சிக்னல் மூலம் இது இயங்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஐசியோட டேட்டா ஷீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் அதாவது இந்த ஐசியுடைய எந்த நம்பரு, இந்த ஐசியுடைய நம்பர் இந்த ஐசியுடைய நம்பர் OZ9998B. ஓகே, இந்த ஐசியுடைய மெயினான ஃபங்க்ஷன் பாருங்கள், ஃபியூச்சரை கொடுத்துருக்காங்க. இதில் வாட்சி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் ஹை பவர் DC to DC பூஸ்ட் கன்வெர்ட்டர் கண்ட்ரோல், ரோட் சர்க்யூட் எல்லாம் இதில் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே, பாருங்கள், இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு வந்து 1.3 வோல்டேஜ். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள் 1.3 வோல்டேஜ் இதில் கிடைக்கிது. செகண்ட் வந்து 1.5 வோல்டேஜ், 1.5 வோல்டேஜ். தேர்ட் GND. ஃபோர்த் வந்து 1 வோல்டேஜ், இது சென்சர் வோல்டேஜ். இது ஃபஸ்ட்டும் செகண்டும் சென்சர் வோல்டேஜ். தேர்டு GND. 4 நம்பர் 4 பின் வந்து 1 வோல்டேஜ் கிடைக்கும். பாபம் 1.2 வோல்டேஜ். 5வதும் சென்சர் பண்ணுறது, அதாவது இது இதிலிருந்து வர்றது சிப் போர்ட், மைக்ரோ கண்ட்ரோலர் போர்டிலேருந்து வருது. ஓகே, சிஸ்டம் போர்டிலேருந்து உங்களுக்கு இந்த வோல்டேஜ் வருது 3 வோல்டேஜ். அடுத்தது 6வது வந்து அதுவும் ஒரு சென்சர் தான். அது பாருங்கள், அதில் ஒரு மில்லி வோல்டேஜ் தான் கிடைக்கும், 80 அந்த மாதிரி. 7வது வந்து மோஸ்பெட் எனேபிள் பண்ணுறதுக்கு 3.2 வோல்டேஜ் போகுது. உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த மோஸ்பெட் எனேபிள் பண்ணுறதுக்கு இந்த ஐசி மூலம் தான் இந்த பவர் போகுது இங்கே. 8வது வந்து ஒரு சென்சர் தான். அது பாருங்கள், ஒரு 5 வோல்டேஜ் கிடைக்கிது, RT வோல்டேஜ்னு சொல்லுவாங்க, 5 வோல்டேஜ். 9வது பின்னை பார்த்தோம்னு சொன்னால் அதில் 16 வோல்டேஜ் இன்புட் ஆகுது. பாருங்கள், 10வது பின் ஒரு மில்லி வோல்டேஜ் தான் அது கிடைக்கிது. அது நோ ப்ராப்ளம், அது சிக்னலுக்கு உரியது. அதாவது எங்கேயாவது ஷார்ட் இருந்தால் அது 10வது பின்னிலிருந்து அது சென்ஸ் பண்ணும். 11 2.4 வோல்டேஜ். ஓகே, 12வது பின்னை பார்த்தோம்னு சொன்னால் 2.9 வோல்டேஜ், 3 வோல்டேஜ் கிட்ட வருது. பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்த பின்னை பார்ப்போம். அடுத்த பின்னில் கிடைக்கிற வோல்டேஜ் 1.6 வோல்டேஜ். இது சென்சர் பண்ணுது, அதாவது இங்கே இது
எல்சிடி பேனல்லேருந்து வர வோல்டேஜ் தான் அது. இங்கே இந்த இதிலேருந்து வருது பாருங்கள் 1.6 வோல்டேஜ். இது பவர் ஆஃப் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிட்டு இப்போ ஆன் ஆகும்போது உங்களுக்கு வழங்கும் பாருங்கள் 1.6 வோல்டேஜ். அடுத்தது 2 வோல்டேஜ் இருக்கு இன்புட் பண்ணுறது, இன்புட் ஆகிற வோல்டேஜ் பவர் வோல்டேஜ் பாருங்கள். இதில் ஸ்டார்ட் அண்ட் PWM ஓகே பல்ஸ் வித் மாடுலேஷன் இந்த கண்ட்ரோல் வோல்டேஜும் இது இங்கே வரும் பாருங்கள். இதில் 16 வோல்டேஜ் ஓகே. அடுத்தது அதுக்கு சென்ட்ரலில் உள்ள பின் மில்லி வோல்டேஜ் தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம அந்த வோல்டேஜில் நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணினா நமக்கு அது ரீசன் வழங்கும் நம்ம எப்படி ஒர்க் ஆகுதுங்கிற. இது நம்ம செக் பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னு சொன்னால் இந்த ஐசியுடைய டயக்ராம் சர்க்யூட் டயக்ராம் நமக்கு வேணும். இது டேட்டா ஷீட் எடுத்தால் தான் நம்ம இதில் டேட்டா ஷீட் எடுத்தால் தான் நம்ம இதை பற்றி நம்ம அறிந்து கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்ட்ரோல் போர்ட் மைக்ரோ சிப் போர்ட், இந்த போர்டை பற்றி உங்களுக்கு வீடியோ தேவைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. நான் இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் முடிஞ்ச அளவு. நான் இப்போ உங்களுக்கு பேசிக்காக கொடுத்த எக்ஸ்பிளைன் எப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக விளங்கப்படுத்தியிருக்கேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன் காரணம்னு சொன்னால் இப்போ நான் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் 3 டயக்ராம் எடுத்தேன். அதாவது பாருங்கள், இந்த கண்ட்ரோல் டிரைவர் ஐசி, இந்த மோஸ்பெட், இந்த ஐசி, இதுக்குரிய 3 டயக்ராம் எடுத்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் வீடியோ மேக் பண்ணி இந்த அப்லோட் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த லேட்டஸ்டான வீடியோ உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். நீங்கள் கேட்கக்கூடிய வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண தயாராக இருக்கேன். நீங்கள் என்ன வீடியோ தேவைங்கிறத நீங்கள் கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.